ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஸ்ரீ கிருஷ்ணன் கதைகள் குழுவில் இருக்கும் அனைவருக்கும் இனிய அன்பான வணக்கம். யாருடைய மனதையும் புண்படுத்தாதீர்கள், ஏனென்றால் மகாபாரதம் நமக்குள் மறைந்திருக்கிறது என்று கீதை நாயகன் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா விளக்கும் எளிய கதை. பாரத போர் முடிந்து ஹஸ்தினாபுரம் நகரை சுற்றி விதவைகள் அதிகமாக இருந்தனர். ஒரு சில ஆண்கள் மட்டுமே காணப்பட்டனர். அனாதைகள் அங்கும் இங்கும் சுற்றித் திரிவதைக் கண்ட அவர்களின் அரசி திரௌபதி ஹஸ்தினாபுரம் அரண்மனையில் அசையாமல் வெற்றிடத்தை பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு ஸ்ரீ கிருஷ்ணர் அறைக்குள் நுழைய திரௌபதி கிருஷ்ணரை பார்த்ததும் ஓடி வந்து அவனிடம் அண்ணா என வந்து ஒட்டிக்கொண்டாள். கிருஷ்ணன் அவள் தலையை தடவி கொடுக்கிறார். அவளோ அழத் தொடங்கினாள். நேரம் மெல்ல நகருகிறது. அவளிடம் இருந்து விலகி பக்கத்தில் உட்கார்ந்த கிருஷ்ணர் கேட்டார், திரௌபதி, என்ன நடந்தது? ஒன்றும் நடக்கவில்லையா கிருஷ்ணா என்றாள் திரௌபதி. அதற்கு கிருஷ்ணர், விதி மிகவும் கொடூரமானது பாஞ்சாலி. நாம் நினைப்பது போல் வேலை செய்யாது. அது அதன் போக்கில் அதனுடைய செயல்களை செய்கிறது, முடிவுகளையும் மாற்றுகிறது. நீ பழிவாங்க நினைத்தாய், வெற்றி பெற்றாய் திரௌபதி. உன் பழிவாங்கல் முடிந்தது. துரியோதனனும் துச்சாதனனும் மட்டுமல்ல, கௌரவர்கள் அனைவரும் மடிந்து விட்டனர். நீ மகிழ்ச்சியாக அல்லவா இருக்க வேண்டும்? அதற்கு திரௌபதி, அண்ணலே கிருஷ்ணா, நீங்கள் என் காயங்களை ஆற்ற வந்தீர்களா அல்லது அதன் மீது உப்பு தூவ வந்தீர்களா? அதற்கு கிருஷ்ணர், இல்லை தங்கையே, திரௌபதி உண்மை நிலையை உனக்கு உணர்த்தவே வந்துள்ளேன். எல்லாம் நமது தொலைநோக்கு பார்வையற்ற செயல்களின் விளைவு என்பதை உணர்த்த வந்தேன். அதற்கு திரௌபதி, அதனால் என்ன? இந்த போருக்கு நான் தான் முழு பொறுப்பு அல்லவா கிருஷ்ணா என்கிறாள். அதற்கு கிருஷ்ணர், இல்லை திரௌபதி, நீ மட்டுமே காரணம் என்று கருதாதே. ஆனால் உன் செயல்களில் நீ கொஞ்சம் தொலைநோக்கு பார்வையை கொண்டிருந்திருப்பாயே, ஆனால் நீ இவ்வளவு துன்பங்களை அனுபவித்திருக்க மாட்டாய். அதற்கு திரௌபதி, நான் என்ன செய்திருக்க முடியும் கிருஷ்ணா என கேட்க, அதற்கு கிருஷ்ணர், நீ நிறைய செய்திருக்க முடியும். உனது சுயம்வரம் நடந்தபோது கர்ணனை அப்படி அவமானப்படுத்தாமல் போட்டியில் கலந்து கொள்ள அவருக்கு வாய்ப்பளித்திருந்தால் ஒருவேளை முடிவு வேறு ஏதாவதாக இருந்திருக்கக்கூடும். அதற்கு பிறகு குந்தி உன்னை 5 கணவர்களுக்கு மனைவி ஆகும்படி கட்டளையிட்டதை அப்போது ஏற்றுக்கொள்ளாது இருந்தாலும் முடிவு வேறு விதமாக இருந்திருக்கும். அதற்கு பிறகு உன் அரண்மனையில் துரியோதனனை அவமானப்படுத்தினாய், பார்வையற்றவரின் மகன்களில் குருடர்கள் என்று. அவ்வாறு நீ சொல்லாதிருந்தால் நீ மானபங்கப்பட்டிருக்க மாட்டாய். அப்போதும் ஒருவேளை சூழ்நிலைகள் வேறு விதமாக இருந்திருக்கும். நம் வார்த்தைகள் கூட நம் விளைவுகளுக்கு பொறுப்பு திரௌபதி. நீ பேசுவதற்கு முன் உன் ஒவ்வொரு வார்த்தையையும் எடை போடுதல் மிகவும் முக்கியமானது. இல்லையெனில் அதன் தீய விளைவுகள் உன்னை மட்டுமல்ல, உனது சுற்றுப்புறத்தையும் மகிழ்ச்சியற்றதாக ஆக்கிவிடும். பற்களில் விஷம் இல்லை, ஆனால் பேசும் வார்த்தைகளில் விஷம் கக்கும் ஒரே விலங்கு இவ்வுலகில் மனிதன் மட்டுமே. எனவே வார்த்தைகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். அதாவது யாருடைய மனதையும் புண்படுத்தாதீர்கள். ஏனென்றால் மகாபாரதம் நமக்குள் மறைந்திருக்கிறது என்றார் கீதையின் நாயகன் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.